ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெயா அறுசுவை சமையல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியான சிம்பிளான ஒரு மட்டன் சூப் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: எண்ணெய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், சோம்பு, பூண்டு, இஞ்சி, ஜீரகம், கொத்தமல்லி, மஞ்சள் தூள், தண்ணி, உப்பு, மிளகுத்தூள், மட்டன். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் நான் போட்டுக்கிறேன். சூடானோடனே சோம்பு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதோட இடித்து வச்சுருக்கேன் இஞ்சியும் பூண்டியும் நசுக்கி வச்சுருக்கிறது நம்ம அதில் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே நான் பார்த்திங்கன்னா நான் ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்க போகிறேன். அது நல்லா வதங்கின உடனே நான் ஒரு டொமேட்டோ அளவுக்கு சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். நல்லா வதங்கினோடனே நான் ஜீரகத்தை ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை பார்த்திங்கன்னா நான் நுணுக்கி வச்சுருக்கேன். அந்த நுணுக்கி வச்சுருக்கக்கூடிய சீரகத்தை நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின உடனே நான் கொஞ்சம் எலும்பு இருக்க மாதிரி மட்டன் ஒரு 5-6 பீஸ் எடுத்திருக்கேன். 5-6 பீஸ் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் அளவுக்கு வதக்கினா போதும். நல்லா வதங்கின உடனே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் பார்த்திங்கன்னா இப்போது மல்லித்தூள் போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதோடு நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி நம்ம குக்கர் மூடி நம்ம ஒரு 2-3 விசில் விட்டுடலாம். நீங்கள் மிளகுத்தூளை இப்போவே கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணலாம், இல்லை லாஸ்ட்டில் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணலாம். நான் பார்த்திங்க அப்படின்னா இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நான் குக்கர் மூடி ஒரு 3-4 விசில் அளவுக்கு வேக வச்சுக்க போகிறேன். ஒரு 4 விசில் வந்த உடனே நான் ஸ்டீம் போன உடனே குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய யம்மியான மட்டனுடைய சூப் ரெடி. அதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் காரம் சுல்லுன்னு வேணும் அப்படின்னும் போது நீங்கள் கொஞ்சமாக மிளகுத்தூளையும் கொத்தமல்லியும் கார்னிஷ் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணலாம். சூப்பராக யம்மியாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். சூப் இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, போனுக்கும் ஸ்ட்ரென்த். நம்ம இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூப்புனில் எல்லா சூப்பையும் வீக்லி ஒரு 2 to 3 டைம்ஸ்க்கு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் கொடுங்க. தேங்க்யூ. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் ஷேர் பண்ணுங்கள். பாய். Please like, share and subscribe. Thank you.